வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வீக்கங்காய் சட்னி. ஸோ அதுக்கு வந்து ஆயில் ஊற்றிக்கோங்க, உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதில் நம்ம நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. வணக்கி விட்டதுக்கப்புறம் அதில் நம்ம வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு நார்மலாக ஆட் பண்ணிக்கோங்க. வீக்கங்காய் கட் பண்ணதை வந்து எடுத்து போட்டுக்கோங்க. வீக்கங்காய் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வணக்கி விடுங்க. நார்மலாக பீர்க்கங்காயில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீர் காயங்கன்னா நீர் காயங்காட்டி உங்களுக்கு வாட்டர் கண்டென்ட் இருக்கும். ஸோ க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு மிளகாய் போட்டுக்கோங்க. பூண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு நார்மலாக எந்த அளவுக்கு ஆட் பண்ணுறீங்களோ சட்னி இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ரெண்டுனா ஆட் பண்ணது பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பூண்டு, ஒரு கால் கூட இல்லை, அதோட கம்மியாக நான் வந்து ஆட் பண்ணியிருந்தேன். சரி, நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம அந்த பூண்டையும் இஞ்சியும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது எக்ஸ்ட்ரா நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா டேஸ்ட்டுக்காக புதினா நம்ம ஆட் பண்ண போகிறோம். புதினா நல்லா ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பீக்கங்காய் சட்னியில் நம்ம புதினா ஆட் பண்ணோம்னா இன்னுமே நல்லா டேஸ்ட் கொடுக்கும். டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான். நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. நல்லா அந்த காயெல்லாம் வந்து உங்களுக்கு சின்ன சைஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் ஆட் பண்ணும்போது உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் புளி ஆட் பண்ணிக்கோங்க. நார்மலாக புளியை வந்து ஒரு சின்ன சைஸ்க்கு ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணும் போது மட்டும்தான் நம்ம தேங்காய் ஆட் பண்ணணும். தேங்காய் வந்து வணக்கும் போது வந்து நீங்கள் சேர்த்துக்க வேண்டாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு அது ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டீங்க அப்படின்னா நம்ம ப்ரிப்பேர் பண்ண டிஃப்ரெண்ட்டான பீக்கங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பை பை. தேங்க்யூ.